வணக்கம். நான் விருதாச்சலத்துலேருந்து துளசி பாக்கியராஜ். பார்த்தீங்கன்னா நம்ம சிவசக்தி வந்து மறு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கிளைண்ட் எங்கேருந்து வந்திருக்கீங்கடா? சென்னை அம்பத்தூர்லேருந்து நம்ம இன்ஸ்டா பேஜை பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இங்கே பெரிய மரு இருக்குது, இந்த சைடு வந்து குட்டி குட்டி மரு. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சிவசக்தி செல்லம் தான் எடுக்க போகிறாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நர்மதா வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து தான் வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து ஏரியாடா? ஈஞ்சம்பாக்கம் அப்படின்ற ஏரியாவிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம நர்மதா எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு நம்ம சிவசக்தி. அட் அ டைமில் சென்னையிலேருந்து 2 கிளைண்ட் வந்திருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மருவாக இருக்குது, இந்த சைடு குட்டி குட்டி மருவாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம சிவசக்தியும் நர்மதா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸில் மரு குட்டி குட்டியாக இருக்குது, நிறையா இருக்குது, பெருசாக இருக்குது, கழுத்தில் நோஸில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துளசி சொல்லுவாங்க, அழகாக பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பிங் லொக்கேட்டான்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல் ஆகட்டும். நன்றி, வணக்கம். மைக்கு